வெல்கம் டு அவர் சேனல் வித் லவ் சனா வினீத். ஹாய் எவ்ரிவன், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு குட்டி அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஆத்யாக்காக நான் ஆர்டர் பண்ணியிருந்த சில டாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். லேர்னிங் பர்பஸ்க்காக நான் ஒரு 2-3 டாய்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு எந்த இது ரிசீவ் ஆகிருந்துச்சு அப்படின்னா 1 2 3 ரிசீவ் ஆகிருந்துச்சு. நான் இதை ஆர்டர் போட்டிருந்தேங்க. இது நல்லா சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ஃபஸ்ட் பாக்ஸில் 2 இது ரிசீவ் ஆகிருந்துச்சுங்க, 2 ப்ராடக்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 20 வரைக்கும் இருந்துச்சு. இது எல்லாமே வுட்டில் தான் இருக்குது. அது போக நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஷேப்ஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு டாய் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதுவும் நமக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சுங்க. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி வைஸாக இருக்கட்டும், நமக்கு இது பிக்சரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. இதில் இந்த மாதிரி வால் கிளாக் மாதிரி இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 8 கைண்ட் ஆஃப் ஷேப்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இந்த 1 2 3 20 வரைக்கும் இருக்கிற ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தாங்க இது. நான் வேணா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நமக்கு அவங்கள என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ நமக்கு ரொம்ப நேரம் அவங்க ஏதாவது ஒன்று விளையாடி போர் அடிச்சிட்டாங்கன்னா அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி இது இப்படி கையில் எடுத்து அதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு 20 நம்பர்ஸ் வரைக்குமே அது இருக்குது. குவாலிட்டி வைஸும் நல்லா தாங்க இருக்குது. ஸோ இது நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட்டுங்க. கீழே போட்டாலும் நமக்கு உடையாத மாதிரி தான் இருக்குது. பிளாஸ்டிக்காக இருந்தால் கூட நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். பட் குவாலிட்டி வைஸ் இது நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் பாக்ஸில் ஆல்ஃபபெட்ஸும் அது போக ஒரு ஸ்டாக் டாய்ஸ் மாதிரி நான் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவும் நமக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சுங்க. ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வாங்கினதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்த டாய் தான் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. இந்த ஆல்ஃபபெட்ஸ் எல்லாம் சேம் அதே ப்ரைஸ் தான் இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி விட ஒரு 10% அந்த மாதிரி லெஸ்ஸில் இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு க்ரை ஆப்பில் தாங்க இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதுவும் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டாய் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த டாய் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. இதில் அவன் எப்படி விளையாண்டா அப்படிங்கிறது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி டாயெல்லாம் அவங்களுக்கு கலர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அந்த அசெண்டிங் டிசெண்டிங் ஆர்டர் நமக்கு அதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான டாய்ன்னு சொல்லலாங்க. அவங்களுக்கு விளையாண்ட மாதிரி இருக்கும், நம்ம ஃபோர்ஸ் பண்ணாமல். ஸோ அவங்க அதை ப்ளே பண்ண நம்ம என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதை நல்லா பதியவும் செய்யும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது. அதுக்கு இது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இது தம்பி ரெட் போடு, ரெட் கலர் போடு. ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ, எல்லோ எல்லோ இரு. ஓகே சரி, ப்ளூ போடு. ப்ளூ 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 ப்ளூ. ஓகே, கிரீன் கிரீன். நோ கிரீன். ஏ அது எங்க? இந்த இங்க இருக்கு பாரு. ஆத்யாக்கு இந்த கலரெல்லாம் மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க அவனுக்கு. இது நமக்கு மெயினாக மைண்டு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் அந்த ஹேண்டு கோஆர்டினேஷனுக்கெல்லாம் இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அதனால நம்ம இந்த மாதிரி டாய் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க, ஃபோக்கஸ் பண்ணி போடும்போது.
கலர்ஸ் எல்லாம் நம்ம டே டு டே லைஃப்லேயே நம்ம சூப்பராக சொல்லி கொடுக்கலாங்க. ஸோ அதை நான் எப்படி சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிற கிளிப்பை நான் உங்களுக்கு இப்போ அட்டாச் பண்ணுறேன், பாருங்க நீங்கள். இது என்ன ஃப்ரூட்டு? கிரேப்ஸா? என்ன கலரில் இருக்கு? என்ன கலரு? கிரீன் கலரா? ஒன்று எடுத்து இங்கே வை. இங்கே வை. 1. சரி, இது எவ்வளோ? 1 2 3 5 6 7 8 9 10. ஆப்பிள் இல்லை, இது என்னது? இது ஆப்பிள் இல்லை, ஆப்பிள் வேற. நல்லா இருக்கா? சொல்லு, இது என்னது? என்னது இது? போமோகிரானட். இது என்ன கலரு? போமோகிரானட் என்ன கலர்ல இருக்கு? அந்த கலர் என்ன கலரு? தம்பி இது என்ன கலர்ல இருக்குது? ரெட்டா, எல்லோவா, கிரீனா, என்ன கலரு? இது என்ன கலரு? ஓகே சரி, இது என்ன கலரு? உன் ட்ரெஸ் என்ன கலரு? ரெட் கலரா? இது என்ன கலரு? கிரீன் கலரா? இது என்ன கலரு? தெரியலடி இது என்ன கலருன்னு. சரி, இது என்ன கலரு? இங்க பாரு, இங்க ஒரு கலர் இருக்கு பாரு. சரி, போமோகிரானட் தான். சிஞ்சு என்ன கலர்ல இருக்கான்? சிஞ்சு என்ன கலர்ல இருக்கான்? சரி நீங்க வா. ஸோ நம்ம இந்த மாதிரி டே டு டே லைஃப்ல நம்ம அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கும்போது, சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், விளையாடுறதுக்காகட்டும், ஏதாவது கொடுக்கும்போது அதோட ஷேப்ஸ், அதோட நேம்ஸ், அதோட கலர்ஸ் எல்லாம் நம்ம அதுலயே ஃப்ளோலயே சொல்லி கொடுத்துட்டு அவங்க ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்துட்டு ஒரு ப்ரீ ஸ்கூல் போகும்போதோ இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் கொடுக்கறத விட, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அது கூட ரொம்ப என்கேஜாகவும் இருப்பாங்கங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் ட்ரை பண்ணாட்டி. அதே மாதிரி தான் 1 2 3 இருக்கட்டும், அது போக வந்துட்டு நம்மளுக்கு ஷேப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு நம்ம கொடுக்குற திங்ஸ்ல இருந்தே டே டு டே லைஃப்ல இருக்கிறத வச்சே நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக அது மனசுல பதிஞ்சிருங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு அது அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம அதை வந்துட்டு ஒரு திணிச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்காது. அவங்களுக்கு ரொம்ப வந்து கற்றுக்கிறதுலையும் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே அவங்களுக்கு சொல்லி கொடுக்காம இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபன்னாக இருக்கும். நம்ம அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்துட்டு அது அவங்க கூட பேச்சு நம்மளுக்கு டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்புங்க. கலர் சொல்லு. பிங்க். இது ஆரஞ்சு கலர். இது வயலட் கலர். இது சயன். இது இது என்ன கலரு? எல்லோ. இது பிஸி ஆயிட்டான். இது என்ன கலரு? இது எல்லோக்கு பக்கத்துல இது. சரி போ. இது பிங்க் கலர். இது என்ன கலரு? ப்ளூ கலர். எங்க ப்ளூ சொல்லு. எங்க இங்க பார்த்து சொல்லு, ப்ளூ சொல்லு. சரி ப்ளூ சொல்லு தம்பி. ப்ளூ சொல்லு. ப்ளூ. சரி, இது என்ன கலரு? டாக் இல்ல, அது பெப்பா. சரி, இது என்ன கலரு? இது என்ன கலரு? டே, இது என்ன ட்ரெஸ் போட்டிருக்கு? இது என்ன கலர்ல போட்டிருக்கு? பிங்க் இல்ல தம்பி, பக்கத்துல ரெட் கலர். நீ என்ன கலர் போட்டிருக்க? இது ஒயிட் கலர். என்னத்தை வைக்கிறது? அண்ட் எஸ், அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இது தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.